வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்க பறவைகள் சரணாலயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து புது புக்கில் கொடுத்துருக்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே நியூ புக்கு பார்ப்போமா. தமிழ்நாட்டில் இருக்க பறவைகள் சரணாலயங்கள். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கையில் இருக்குது. அது எப்போ ஆரம்பித்தாங்கன்னா 1977. பழவேற்காடு ஏரி பறவைகள் சரணாலயம் எல்லாமே வந்து நான் எப்படி கொடுத்துருக்கேன்னா, வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம், பழவேற்காடு ஏரி பறவைகள் சரணாலயம் இதெல்லாம் வந்து நீங்கள் சேர்த்து படிச்சுக்கோங்க. இப்போ வந்து பழவேற்காடு ஏரி பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குன்னா திருவள்ளூரில். அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1980கள். அடுத்து கரிக்களி அப்படிங்கிற பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரம், 1989 ஸ்டார்ட் பண்ணது. காஞ்சிரங்குளம், சித்திரங்குடி இதெல்லாம் வந்து ராமநாதபுரத்தில் 1989 ஸ்டார்ட் பண்ணது. அடுத்து கூடங்குளம் ரெண்டுமே பறவைகள் சரணாலயம் இருக்குது. நீங்கள் கூந்தங்குளம் படிச்சிருப்பீங்க, கூடங்குளம் அணுமின் நிலையம் தெரியும். அதே மாதிரி பறவைகள் சரணாலயமும் இருக்குது. திருநெல்வேலியில் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து 1994. வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. 1997 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரத்தில் 1998 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உதயமார்த்தாண்டம் பறவைகள் சரணாலயம் திருவாரூர் மாவட்டம் 1998 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மேல் செல்வனூர், கீழே செல்வனூர் ரெண்டுமே ராமநாதபுரம் மாவட்டத்தில் 1998 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், உதயமார்த்தாண்டம் 1998, வேடந்தாங்கல் 1998, மேலே செல்வனூர், கீழே செல்வனூர் இந்த நாலுமே வந்து ஒரே வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க 1998. அடுத்து வடுவூர் பறவைகள் சரணாலயம் திருவாரூர் மாவட்டம் 1999 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர் மாவட்டம் 2000 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மூணும் வந்து உங்களுக்கு புதுசாக இருக்கும், கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. தீர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரம் 2010 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சக்கரைக்கோட்டை ஏரி பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரத்தில் 2012 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஊசுடு ஏரி பறவைகள் சரணாலயம் வந்து விழுப்புரத்தில் 2015 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஏற்கனவே தமிழ்நாடுகளில் நிறைய படிச்சிருப்போம், ஸ்கூல் புக்கு தமிழில் எல்லாம் படிச்சிருப்போம். இப்போ இந்த மூணு மட்டும் புதுசாக இருக்குது. அதுவும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து அதிகமான பறவைகள் சரணாலயங்கள் இருக்குது. கொஞ்சம் நல்லா கவனமாக படிச்சுக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.